friends, welcome back to the channel. In this video, we will talk about a Flipkart product unboxing. That's a product in the video. That's why our channel is subscribe to reach reach channel promote personal work நீங்க இப்ப யாராவது அந்த வீடியோ புதுசா நம்ம சேனல் பாத்தீங்கன்னா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. கூட சேர்த்து நம்ம சேனல் வந்து 1000 சப்ஸ்கிரைபர்ஸ் ரீச் பண்ண நீங்க சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே, வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அப்புறம் இந்த மாதிரி வேற ஏதாவது ப்ராடக்ட்டோட அன்பாக்சிங் போடணும்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நாங்க கண்டிப்பா அந்த ப்ராடக்ட் வாங்கி அன்பாக்ஸ் பண்ண ட்ரை பண்றோம். அப்புறம் வந்து ஒருத்தர் வந்து கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணியிருந்தாரு ரிமோட்டோட இது போடுங்கன்ட்டு. அது என்ன ரிமோட், என்ன கம்பெனி, என்ன மாடல் இதுன்னு தெளிவா சொன்னீங்கன்னா நான் வந்து எங்க வீடியோல போறதுக்கு கொஞ்சம் இது கரெக்டா இருக்கும். அதனால நீங்க வந்து என்ன ரிமோட் எல்லாம் டீட்டெயிலா சொல்லுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த ப்ளூடூத் ஹெட்ஃபோன் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதே மாதிரி வந்து நம்ம சேனல்ல வந்து உங்க வீடியோ ப்ரொமோஷன் பண்ணணும்னா கீழே வந்து எங்க நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த இதை வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு மெசேஜ் பண்ணிக்கோங்க, நாங்கள் வந்து உங்க வீடியோ போடுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.